என்னோட அஃபிஷியல் ஒர்க்ஸ், பர்சனல் ஒர்க்ஸ் எங்கே போனாலுமே இனிஷியலாக ஓட்டுனாங்க. என்ன ஓட்டுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் அண்ணன் எப்போ வருவார், மணிகண்டன் எங்கே, மணிகண்டன் யோ நான் தான் அது, நான் தான் அதுன்னு எல்லார்கிட்டையும் நான் சொல்ல வேண்டியதாக போச்சு. இந்த கிரெடிட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹைப்போத்தெட்டிக்கல் சர்க்காஸ்டிசம், இந்த கமெண்ட் அடிக்கிறது, இந்த கிண்டல் அடிக்கிறதுலாம் ஒரு அப்பாட் இருக்கட்டும். என் ஃபேஸை மாற்றி நான் எப்படி 25 வயசில் இருந்தனோ அந்த மாதிரி எனக்கு திருப்பி கொடுத்தாரு பாருங்க. தட் ஆட்ஸ் ஆஃப் டு ஜஸ்ட் டீம். இந்த டீமால தான் என்னோட கான்ஃபிடென்ட் லெவல். எல்லாரும் சொல்லுவாங்க சார் ஏர் போனால் என்ன, ஏர் போனால் 100% சொல்கிறேன். நீங்கள் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கீங்கன்னா, அதுவும் வளர்ந்து வர பொசிஷனில் இருக்கீங்கன்னா, ஒரு ஸ்டேஜில் போய் நின்று பேசும்போது அதோட ஃபீல் இருக்குது பார்த்தீங்களா, உங்களை பார்த்தோன்னே நீங்கள் வயசானவன் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் இப்போ நான் வேலை செய்கிற கம்பெனியில் பட்ஜெட் மீட்டிங்கு, ப்ரொஃபஷனல்ஸ் மீட்டிங்ஸுக்கு போகும்போது அந்த ஸ்டேஜில் நின்று பேசும்போது அந்த கம்பீரம் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் இதை மீசை முருகிற பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் ஸ்டேஜ்.